Hi guys, welcome back to our channel. This video is sponsored by Gaming. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளாஸ் ஸ்கோர் ஆங்கிற கேம் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இப்போ என்ன பண்ணலன்னா இன்னும் வீடியோக்குள்ளே போகாமல் இருக்கே உலக பேர். சரி நான் கட் பண்ணிக்கிறேன் ஒரு நிமிஷம். அப்படியே உள்ளே வந்தாச்சு. சரி ஃபஸ்ட்டு நான் தான் நம்ம தான் M500 கிங் ஆச்சு, ஒன் டாப் கிங் ஆச்சு. நம்ம ஒரு M500 ஒரு ஹெட்ஷாட் அடிச்சு விட்டா போதும். ஹெட்ஷாட் M500 ஒன் டாப்பிங்காக MSRK. இந்த ரவுண்டு ஒரு கில் அடிக்கலை. என் பேர் தனியாக ஒரு வீடியோ சொல்கிறேன். சரி எவனாச்சும் தலையை மட்டும் காமிங்க, லேசாக தலையை காமிப்பா. நான் வந்துட்டான். கில்லட்றா. ஐயோ மிஸ் ஆயிட்டே. ஓ ஐயோ கிள்ளி போடு. வேற லெவல் ஹெட்ஷாட் அடிச்சுட்டேன். ஹெட்ஷாட் முடி ஐயோ எமௌண்ட் போட்டு கலாய்க்கலாம். உன்னை முடிச்சுட்டேன். வேற லெவல் ஹெட்ஷாட். டீமரை நாக் பண்ணிட்டாடா. ஹூங்காங். ஐயோ ஓடாதடா, நின்றுடா டேய். ஓடிட்டானே. மெடிக்கெட்டு போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே என்னடா கில் முடிச்சுட்டீங்க மேட்சை டாய். அப்புறம் நம்ம அடுத்த ரவுண்டு கிளாக் டவருக்கு வந்து ஓடினேன். கிளாக் டவரின் எல்லை வரை ஓடினேன். இப்போ ஒருத்தர் பாருங்களேன், முதுகில் நங்குன்னு அடிப்பான். முதுகுலே அழுத்தி பிடிச்சிட்டான். ஐயோ ஏன்டா பின்னாடி வந்துலாம் அடிக்கிறீங்க? தைரியம் என்ன முன்னாடி இருந்தானீங்களா? மேக்ஸிங். இப்போ ஓகே டே என்ன M5 ஃபிங்கரா? அன்னைக்கு M5 ஹெட்ஷாட் அடிக்க பார்க்குறாரு. ஹெட்ஷாட்டு. இந்த வீடியோ நான் சாயங்காலமே போட்டிருப்பேன். எதுக்குன்னா நேற்று வந்து ஆன்லைன் கிளாஸ் இருந்துச்சு, அதான் அப்படியே சரி வேணாம் நாளைக்கு பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். சரி அப்படியே நம்ம அடுத்த ரவுண்டுக்கு வந்தால் 1-1 ஆயிடுச்சு. இந்த ரவுண்டுக்கு என்னோட பேசிதான் இங்கே வந்து நின்றுக்குவேன் எல்ஜிபிட்டு மேலே. அப்படியே ஓடுவேன். ஐயோ சுட்டுட்டானே. மெடிக்கெட் போடு. ஐயோ சுட்டானே. ஓடுறான். அப்போடா மெடிக்கெட்டை சுற்றிட்டு ஓடலாம். கொரோனா கேரக்டர் வந்தப்பல எவ்வளோ கேவலமாக கொரோனா கேரக்டர் வந்தப்போ நான் ஃப்ரீ ஃபயர்வே டெலிட் பண்ணிட்டேன். தேவையெல்லாம் மீது இந்த கேம் விளையாண்டுக்கிட்டு நல்லாவே இல்லை, கேவலமாக இருக்குன்னு டெலிட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த அகத்து கொரோனா பவரை கம்மி பண்ணிட்டாங்கன்னு ஒரு அப்டேட் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஃப்ரீ ஃபயர் திரும்பி டவுன்லோட் பண்ணேன் மீண்டும். ஆனால் அப்போ லேலில் டெலிட் பண்ணி திரும்ப ஏற்றினேன். ஆனால் லேலில் நான் வாட்டி பேசாமல் ட்ரீம் லீக் ஷாக்கர் தான் விளையாண்டுட்டு இருந்தேன். ட்ரீம் லீக் ஷாக்கர். அப்படியே அடுத்த ரவுண்டுக்கு வந்தால் மில்லுக்கு வந்துடலாம். மில்லுக்கு வந்து எவ்வளோச்சும் மேலே வருவான்னு பார்த்தா வரமாட்டேன். ஒருத்தர் மட்டும் இறங்கினா ஆனால் எங்கள் டீம்மேட்டு முடிச்சுக்கலாம். 3 க்ளூ ஒன்று இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுவேன் பாருங்களே. 2 சுடி அம்மன் வச்சு சுட்டுனா நான் ஆள் காலியாக இருப்பான் பாருங்க. ஒரு ஹெட்ஷாட் அடியை பார்த்துட்டு நான் வாட்டுக்கு கில்லை வேஸ்ட் பண்ணிட்டேன் தேவையில்லாமல். நான் ஒன் டாப் கிங்கு ஹெட்ஷாட் அடியை பார்த்து இதே மாதிரி ட்ரைனிங் கிரவுண்டில் எம்மன் வச்சு ஹெட்ஷாட் அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கணுன்னா பாருங்கள். ரெட் டாட் மட்டும்தான் இருக்கும். அது நான் ஏகப்பட்ட நேரம் ஆச்சு அந்த இது அடிக்க. 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நிறைய வாட்டி பண்ணிக்கிட்டே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. கொஞ்சமாக எடுத்து போட்டிருக்கேன். ஒன்லி ஹெட்ஷாட் நான் போட்டிருக்கேன். செகண்ட் வாய்ஸ் ரிவீல் என்னோடது. சரி ஓடலாம். 3-1 ஆயிடுச்சு. ஓடல அப்படியே என்னடா நீ ஒழுங்காகவே விளையாட மாட்டேன், நீ தான் உன்னோட கேம் பிளே வர இவ்வளோ கேமாக விளையாட இருக்கும் அப்படிலாம் கேட்காதீங்க. வேறு என்ன வீடியோ போகணும்னு தெரில. வேறு எந்த இருந்தாலும் என் நேரம் கிடைக்க மாட்டேங்குது விளையாட, அவ்வளோதான். ஆன்லைன் கிளாஸும் நடந்துகிட்ருக்கும். இந்த இடத்துல கிரானைட் இருக்கிறப்பெல்லாம் நான் வாட்டு ஸ்க்ரீன் ரெக்கார்டை அமுச்சிட்ருக்கேன். இல்லைன்னா அப்பாவே கிரானைட்டை போட்டு இவங்களை முடிச்சு விட்ருக்கலாம். இதை ஒருத்தர் வெளியே தப்பிச்சு ஓடிட்டாங்க. இப்போ நான் என்ன பண்ணுன்னு தெரியாமல் பயத்தில் சும்மா கிரானைட் தூக்கி போட்டேன்னா ஒருத்தர் நாக் ஆகிட்டான். நான் வேறு ஒருத்தவனுக்கு கிரானைட் வச்சா வேறு ஒருத்தவனுக்கு மாட்டிக்கிறான். ஏன்டா தேவலாம் வந்து மாட்டிக்கிறேன். ஓகே இந்த ரவுண்டு எப்படியோ ஜெயிச்சிருவோம். பூயாதான் விட்றா அவனை. இவனை தான் டார்கெட் வச்சானா, ஆனால் வேறவன் போய் மாட்டிக்கிட்டான்.
அவ்வளோதான், மேட்ச் ஓவர். பூயா டான் டான். இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கேமிங் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக் பண்ணணும்னா கூட சொல்லுங்கள். கிளாஸ் கூட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்கு ரேங்க் அந்த மாதிரி. சரி, பாய் பாய்.